Hello friends, நான் மறுபடியும் என்னோட சேனலுக்கு நான் வெல்கம் பண்றேன் உங்களை. சோ இந்த டைம் நான் உங்களுக்கு சிக்கன்ல டிஃபரெண்டா எப்படி பண்றது அப்படினு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். சோ டாமினோஸ்க்கு போனோம்னா நம்ம விங்ஸ், ஹாட் விங்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடுவோம். சோ அது டாமினோஸ்க்கு போயிட்டு தான் பண்ணணும்னு இல்ல, நான் வீட்ல எப்படி செஞ்சு சாப்பிடலாம் டேஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, அதுக்கான தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிக்கன் விங்ஸ் எடுத்திருக்கேன், நான் 1 kg எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஜிஞ்சர் garlic பேஸ்ட், ஹனி, salted butter, vinegar, lemon, corn flour, tomato ketchup 2 tablespoon, chili sauce 2 tablespoon, இது oregano. Next chili powder, turmeric powder, garam masala. ஓகே, இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இது வந்து கோல்ட் வாட்டர் நான் எடுத்திருக்கிறது. நான் எதுக்கு கோல்ட் வாட்டர் எடுத்திருக்கிறேன்னா, இந்த கோல்ட் வாட்டர்ல இந்த விங்ஸ் நல்லா டிப் பண்ணிக்கணும். இதெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த பேன்ல போட்டுக்கோங்க. வச்சிடலாம். இப்போ என்னென்ன போடணும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஜிஞ்சர் garlic பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறமா கார்ன்ஃப்ளவர், oregano, நான் லைட்டா லெமன் தோல் இருக்கு இல்லீங்களா, அதுதான் போடுறேன். லைட்டா வினிகர் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையானக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் நம்ம நல்லா ஸ்பைசியா பண்ண போறோம். ஓகேங்க, 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு வேற பேன் வச்சுக்கிறேன். பேன் சூடானோன்னு எண்ணெய் ஊத்துங்க. ஓகே, இப்போ ஃப்ரை பண்றதுக்கு எண்ணெய் ஊத்திட்டு, எண்ணெய் வந்து நல்லா சூடானவங்க, நல்லா சூடாச்சுன்னா தான் உங்களுக்கு கிறிஸ்பியா சூப்பரா வரும்.
ஓகேங்க, இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் விங்ஸ் அதுல போடுறேன். இப்போ போட்டாச்சு. அது நல்லா ப்ரௌனா வரணும். இது ஒயிட்டா தான் இருக்கும் லைட்டா பார்க்க இப்போ போடுறப்போ. ஆனா அது கொஞ்சம் ப்ரௌனிஷா ஆகும்போது அதை எடுத்து வச்சிருங்க. அப்போதான் உங்களுக்கு தெரியும் அது கிறிஸ்பியா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகேங்க, இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்க, இந்த கலர்ல ஆச்சுன்னா போதும். பேன் வச்சுக்கலாம். நான் இப்போ ஃப்ரை பண்ண எண்ணெயை தான் நான் லைட்டா ஊத்துறேன். நான் லைட்டா தான் ஊத்துறேன், ஏன்னா நம்ம பட்டருக்கு யூஸ் பண்ண போறோம். பட்டர் போட்டுக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்க, பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சுங்க. எண்ணெயை நான் எதுக்கு ஊற்ற சொன்னோம்னா, இப்போ நம்ம ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஃப்ளேவர் எல்லாம் இன்னும் நல்லா அந்த காரோட இந்த எண்ணெயில நல்லா ஊறிட்டு இருக்கும். ஸோ அதனாலதான் நான் இதுலயே ஊற்ற சொன்னேன், அந்த ஃப்ளேவர் போகாம இருக்கிறதுக்கு. சரி, இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகி கொதிக்குது. இந்த நேரத்துல ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு ஜிஞ்சர் கார்லிக் போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க போட்டீங்கன்னா மேலே தெரிச்சிடும். பாருங்க, இந்த பட்டரோட அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா ஒட்டிக்கிச்சு. ஸோ ஒரு 2 minutes அது நல்லா கொதிக்கிட்டு எண்ணெயில. ஏன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அந்த பச்சை ஸ்மெல் போனோம் இல்லைங்களா, அதனாலதான் நான் சொன்னேன். இப்போ சில்லி சாஸ் ஊத்திக்கிறேன். உங்களுக்கு இன்னும் நிறைய தேவைன்னா கூட எக்ஸ்ட்ரா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா டொமேட்டோ கெச்சப், white vinegar, நான் just 2 tablespoon தான் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணும்போது விங்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம லெமன் போட்டோம். ஸோ அதே மாதிரி இந்த சாஸ்ல கூட அந்த லெமன் தோலை இதில் நல்லா கிரேட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் எதுக்கு இந்த ஃப்ளேவர் சொல்றேன்னா, இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு லெமன்னா.
டாமினோஸ்ல சாப்பிடுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் போட்டுருங்க. பாருங்க, இந்த எண்ணெய் வந்து மேலே தேங்குது இல்லைங்களா? ஸோ அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த லெமன் ஃப்ளேவர் சூப்பரா இருக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் லைட்டா ஹனி சேர்த்துக்கணும். ஹனி எதுக்கு இந்த கலர்ல இருக்குன்னா, நான் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தால கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. நீங்க ஹனி போட்டீங்கன்னா தான் லாஸ்ட் டச்சப் கொடுக்குற மாதிரி, அப்போதான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஸ்வீட்டா இருக்கணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா கலர் லைட்டா சேஞ்ச் ஆகும். இந்த டைம்ல நம்ம சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ண சிக்கன். தெரியுதுங்களா? சாஸ் பாருங்க எவ்வளவு இருக்கு. இப்போ நல்லா உள்ளந்து இப்படி மேல தூக்கி இப்படி போட்டுக்கோங்க. தெரியுதுங்களா அந்த ஜூஸியா இருக்கிறது? ஓகேங்க, இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அது பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். வீட்ல ட்ரை பண்ணிட்டு இது எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. So next time நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye and take care.